ஹலோ வியூவர்ஸ், இது நம்ம சேனல் AVReceiver Tamil. AVR ரிலேட்டடாக எல்லா விதமான வீடியோஸுமே நம்ம வந்து போட்டிருக்கிறோம். பேசிக்காக ஒரு ஏவிஆரில் என்னென்னலாம் நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றியான நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏவிஆரை பற்றி உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி என்னென்ன வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் ஃபர்தராக ஏதாச்சும் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ நம்ம வந்து அன்பாக்சிங் வந்து பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது எஸ்விஎஸில் சேட்டலைட் ஃப்ரேம் அப்படின்ட்டு ஒரு ஸ்பீக்கர் பார்க்குறதுக்கு வந்து புக் ஷெல்ஃப் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்பீக்கரை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு எஸ்விஎஸில் பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு 5.1 பேக்கேஜில் வரக்கூடிய ஒரு ஸ்பீக்கர்ஸு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சேமாக தான் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு வந்து ஒரு புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டிங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு வியூவிங் பண்ணும்போது ஏதோ சின்ன ஸ்பீக்கர் மாதிரி இருக்குது. அதுவுமே நேமுமே வந்து பார்த்திங்கன்னா சேட்டலைட் ஸ்பீக்கர் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பட் இதை பார்க்குறதுக்கு சேட்டலைட் மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கல. ஒரு மினி புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான குவாலிட்டி வந்து இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் வெயிட் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இப்போ எனக்கு நான் ஓப்பன் பண்ணி கையில் தூக்குறேன், ஏதோ ஒரு 10 கிலோ படிக்கலில் தூக்குன மாதிரி அந்த அளவுக்கு வெயிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான வெயிட்டு நான் வேறு எந்த ஸ்பீக்கர்லையுமே பர்சனலாக ஃபீல் பண்ணல. இப்போ போல்க் ஸ்பீக்கர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸாக வரும். ஸோ அது வந்து ஓரளவு வெயிட் இருக்கும், ஏன்னா அது வந்து பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த சின்ன ஸ்பீக்கர் இவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக ஏதோ ஒரு வந்து விஷயம் இருக்குது. அதுக்கு அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள மேக்னெட்டாக தான் இருக்கும். ஸோ இதோட டோட்டல் பவர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 20 வாட்ஸ்லேருந்து 150 வாட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து போடலாம். ஸோ இதோட ஃப்ரீக்வன்சி வந்து லோ ஃப்ரீக்வன்சி 69லேருந்து கொடுத்துருக்குறாங்க. 8 ஓம் ஸ்பீக்கர்ஸ் தான் இது. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ட்வீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக மற்ற புக் ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா சில்க் டோம் ட்வீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் உள்ள ட்வீட்டர் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் ட்வீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ உள்ளக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு மாதிரி ஒயிட் கலரில் தெரியுதா. ஸோ இது வந்து அலுமினியம் ட்வீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய டிரைவ் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச் டிரைவ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெளியில் மெஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ் டைப்பில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் எஸ்விஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாலிடான ஒரு பிராண்டு. ஸோ அந்த பிராண்டுக்கு வந்து எந்த ஒரு பங்கமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்பீக்கர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. ஸோ இந்த ஸ்பீக்கர்ஸை நம்ம எதுலெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சரௌண்டாக யூஸ் பண்ணிக்கலாம், சரௌண்ட் பேக்குக்கு யூஸ் பண்ணலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இதை அட்மாஸ்க்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்களோட யூசர் மேனுவலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அட்மாஸு ஆரோ 3Dக்காகவும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டைப்பில் இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. சீலிங் மவுண்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்களோட யூசர் மேனுவலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து 5 ஸ்பீக்கருக்குமே தனித்தனியான ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஆக்சுவலாக பேராக வர்றதில்லை. ஸோ இதில் வந்து பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் 3 பீஸ் வரும். ஸோ ஒவ்வொரு பீஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 23,500 ரூபா இந்த ஸ்பீக்கரோட ரேட்டு. ஸோ இது ஒரு பேர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 47,000 வரும். ஸோ அதாவது எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து சொல்கிறேன், 47,000 வரும் ஒரு பேரோட விலை. ஸோ அந்த விலைக்கு தகுந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி வந்து கண்டிப்பாக எஸ்விஎஸ் வந்து மெயின்டைன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ இதை நம்ம ஆம்பில் போட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது, இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ நம்ம லைட்டாக செக் பண்ணி பார்க்கலாம். ரிசீவரில் டெனான் 3800H ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் மட்டும்தான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். நம்ம எஸ்விஎஸ் ஸ்பீக்கர்ஸோடு வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கே நான் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து சவுண்ட் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஓகே வியூவர்ஸ், இப்போ எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ உங்களுக்கு நான் மைக்கில் நான் ரெக்கார்ட் பண்ணி காட்டுறதை விட டேரெக்டாக கேட்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் போட்டு தான் கேட்டிருந்துருப்பீங்க. உங்களுக்கும் ஓரளவு வந்து இதோட குவாலிட்டி வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது நீங்களுமே வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பட் பர்சனலாக அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள். இதோட சவுண்டு கிளாரிட்டி இன்னுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் எது வேணாலும் நீங்கள் தாராளமாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் ஏவிஆர் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் வந்து நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9842019877. என்னோட காண்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் வந்து கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க தாராளமாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏவிஆர் ரிலேட்டடான எல்லாமே செட்டிங்ஸ் எல்லாமே போட்டுருக்கோம். எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்து ஏவிஆர் எப்படி டியூன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.